திருக்குறள் வாய்மை வாய்மை எனப்படும் யாதையின் யாதென்றும் தீமை இல்லாத குழல் பொய்மை வாய்மை இடத்தால் புரைந்திருந்த நன்மை பயங்கும் எனி தன்னஞ்சருவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னஞ்சே தன்னை சுடும் உள்ளத்தால் பொய்யாதொழியின் உலகத்தால் உள்ளா வெள்ளம் உளம் மனதோடும் மனதோடும் வாய்மை மொழியின் தவத்தோடு தானஞ்சே வாரின் தலை பொய்யாமை அண்ண அண்ண புகழ் இல்லை எளியாமை எல்ல அறமும் தரும் பொய்யாமை பொய்யாமை ஆற்றில் அறங்கிற செய்யாமை செய்யாமை நன்று புகுந்துமை நீரான் அமையும் அகந்துமை வாய்மையால் காணப்படும் எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு யாமையா கன்றவுட்டல் இல்லை ஏமையா வாய்மையும் நல்ல பிற கற்க கசரட கற்பவை கற்கப்பின் நிற்க அதற்க தக என்னென்ப எழுத்த என்னென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டு கண்ணென்ப வாழும் உயிர்க்கு கண்ணோடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணோடையர் கல்லாதவர் உவப்ப தலை கூடி உள்ளப்ப பிறத அனைத்து புலவர் தொழில் தொட்டனை தூறும் மல்கேணி மாந்தற்கு கற்றனை தூறும் அறிவு யாதனும் நர்ம நாடாம கூறாம தன்னொருவன் சாந்து துணை கல்லாதுவாறு ஒருமை கண் தன்னொருவர் கல்வி ஒருவருக்கு எளிமையும் யாமாய் படைத்து கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற யா